ரெண்டு ஓக்கு 4 சவுண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்னென்னா ஃபஸ்ட்டு சவுண்டை வந்து நம்ம ஆ எடுத்துக்கலாம், இன்னொன்று ஓ, உ ஷார்ட் உ, ஊ, இந்த 4 சவுண்டு தான். ஆங்கிறது ரெண்டு வேர்ட்ஸ் தான் இருக்குது. பிளட், ஃப்ளட். ஓக்கு ரெண்டு வேர்ட்ஸ் தான் இருக்குது. ஃப்ளோர், டோர். ஸோ ஆவும் ஓவும் இது தனித்தனி, மற்ற ஊக்கும் இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுங்க. பிளட்டு, ஃப்ளட்டு, ஆ சவுண்டு, ஓ வந்து ஃப்ளோர், டோர். ஊக்கு ஷார்ட் சவுண்டுக்கு கேல எண்டான வேர்ட்ஸு, டீல எண்டான வேர்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஊ ஒலி. புக், வுட், புக், லுக், ஷுக், இந்த மாதிரி கேல எண்டான எனி வேர்ட் கன்ஃபியூஷனே இல்லை. ஷார்ட் ஊ சவுண்டு கொடுங்க. மற்ற எந்த லெட்டர் ஓஓ பக்கத்தில் இருந்தாலும் ஊ சவுண்டு தான். ஓஓஎல் ஊல், ஊல், எம்ஓஎன் மூன், ஸ்கூப், ஜூம், பூட், ரூஃப், மூஸ், டூத். இந்த மாதிரி ஒலிகளுக்கு லேர்ன் வித் பவானி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.